பிரைஸ் தி லார்ட். அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு ரூபிமா சமையல். இன்றைக்கி ரூபிமா சமையலில் செமையான ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். முழு கோழி இன்றைக்கி தந்தூரி சிக்கன் பண்ண போகிறோம். க்ரீன் தந்தூரி சிக்கன். இது வந்து 1 கிலோ 100 கிராம் இருக்குது. 1 கிலோவுக்கு கீழே கிடைக்கல. இது கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். அவனில் தான் வைக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த கோழியை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம்னா கீறிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பிரெஸ்ட் பகுதியை வந்து கீறிக்கலாம். இது மாதிரி சைடில் கிராஸாக இப்படி கீறிக்கணும். அதே போல் இந்த கால் பகுதியை எலும்பு தட்டுப்படுற வரைக்கும் கிரிக்கலாம். அந்த எலும்பு தட்டுப்படுற வரைக்கும் கிரிக்கணும். அதே போல் பின்னாலேயும் அவ்வளோதான். இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இந்த தந்தூரி சிக்கன் செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் போடுறோன்னு பார்த்துக்கலாம். தயிர், ஒரு 1/2 கப்பு கொத்தமல்லி, ஒரு லெமனு, அப்புறம் புதினா. ஏன்னா க்ரீன் தந்தூரின்றதுனால புதினா சேர்க்க போகிறோம். புதினா 1 கப்பு, ஒரு 3 பச்சை மிளகாய் சின்னது. மசாலா ஐட்டம் பார்த்திங்கன்னா சீரகத்தூள், தனியாத்தூள், ரெட் சில்லி பவுடர், மிளகுத்தூள், கரம் மசாலா, அப்புறம் சாட் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள். இப்போ இந்த சிக்கனில் ஃபஸ்ட்டு இந்த மசாலா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் சில்லி பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த காரெல்லாம் நல்லா உள்ளே இறங்கணும். இதிலே கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு ரொம்ப போட்டுறோம்னா லைட்டாக. இது மேலே கொஞ்சம் 1/2 லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போவே சிக்கன் பார்க்குறதுக்கு நல்லா டெலிஷியஸாக இருக்குது. நல்லா குளிக்கிறார். மசாலாவுக்கு முன்னாலேயே வந்து ஒரு குளியல். ஓகே, இப்போ நல்லா குளிச்சிட்டாரு. இப்போ இதை தனியாக வச்சுட்டு இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த கொத்தமல்லியும் இந்த புதினா, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். சோப்பு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவா. இப்போது நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். தயிர், தேவையான அளவு உப்பு, சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், தனியாத்தூள் 1/2 டீஸ்பூன், ரெட் சில்லி ஒரு 1/2 டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன், சாட் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன். இதில் கசூரி மேத்தி ஒரு 1 டீஸ்பூன் க்ரஷ் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 1/2 லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கலாம். இப்போ இதில் இந்த க்ரீன் அரைச்சோம்ல, க்ரீன்ஸ், புதினாவும் கொத்தமல்லியும் பச்சை மிளகாவும் இதை வந்து சேர்த்துக்கலாம். 1/2 கப்பில் ஒரு 1/4 கப்புக்கு கொஞ்சம் மேலே, 1/2 கப்பு கொஞ்சம் கீழே இருக்குது, சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த மசாலாவில் இவரை குளிப்பாட்டலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெட் மசாலா, இப்போ வந்து க்ரீன் மசாலாவில் குளிக்க போகிறார். தயிரை விட இந்த யோகர்ட் சேர்த்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். எடுத்துக்கிழவை எப்படி கட்ஸ்லலாம் நல்லா உள்ள மசாலா போகிற மாதிரி நல்லா அதை டீப்பாக ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிக்கலாம். இப்போ இதை நம்ம அப்படியே மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அவனில் வைக்கலாம். அப்படியே நல்லா மேரினேட் ஆகட்டும். நல்லா டீப்பாக பூசியாச்சு. இப்போ பாருங்கள், இது ஃப்ரிட்ஜில் வச்சு 2 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இப்போது இதை வந்து நம்ம அவனில் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். கால் ரெண்டையும் வந்து இப்படி வச்சு கட்டிக்கலாம். ஏன்னா வந்து அவனில் வந்து விரிஞ்சிக்கலாம். இதை வந்து ஒரு பிளேட்டு வச்சு அது மேலே வந்து சின்ன கிரில்லை வச்சு, பெரிய கிரில் வச்சு அவன் மேலே வந்து இடிக்கும். அதனால் சின்ன கிரில் வச்சுக்கிறேன். கீழே வைக்கிற பிளேட் வந்து கண்ணாடி தட்டு இல்லைனா வந்து பீங்கான் தட்டாக இருக்கலாம். அது வந்து மைக்ரோவேவ் சேஃப் பிளேட்டாக இருக்கணும். சாதாரண பிளாஸ்டிக் தட்டு, எவர் சில்வர் தட்டுலாம் வச்சிடக்கூடாது. இது மேலே லைட்டாக ஆயில் போட்டுக்கலாம். இது போல் ஒரு சிலிக்கான் ப்ரஷ் வச்சு லைட்டாக தடவிக்கலாம். ரொம்ப அப்ளை பண்ணக்கூடாது. அவ்வளோதான். இப்போது குக் பண்ண ரெடி ஆகிடுச்சு. இப்போது அவனில் வைக்க ரெடி பண்ணிக்கலாம். அவனுக்குள்ளே வச்சாச்சு. வச்சுட்டு இப்போது நான் வந்து இதை குக் பண்ணுறதுக்கு வந்து மைக்ரோவேவ் கிரில் ஆப்ஷன் செலக்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த மிஷினில் இருக்கிற காம்பினேஷன் 2வை செலக்ட் பண்ணுறேன். அதில் பார்த்தீங்கன்னா 55% வந்து மைக்ரோவேவ்லேயும் 45% வந்து கிரில்லையும் குக் ஆகும். டைம் வந்து 20 மினிட்ஸ் கொடுத்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். இதில் பார்பிக்யூ ஆப்ஷனும் இருக்குது. அதையே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். எப்பொழுதுமே நம்ம கிரில் பண்ணும்போதோ இது மாதிரி வந்து ஃப்ரை பண்ணும்போதோ ஃபஸ்ட்டு வந்து மைக்ரோவேவ் வந்து அதிகமாக வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஃபைனல் ஸ்டேஜில் வந்து நம்ம கிரில் ஆப்ஷனை வந்து அதிகமாக வச்சு யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம மைக்ரோவேவ் அதிகமாக வைக்கும்போது அந்த சிக்கன் வந்து நல்லா குக் ஆகிடும். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணால் அது வந்து நல்லா மொறுமொருண்டு நல்லா ஃப்ரை ஆகிடும். இப்போது 20 மினிட்ஸ் முடிஞ்சிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் வந்து பாதி வெந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வெளியே எடுத்து அதுக்கு மேலே பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். உள்ளேருந்து எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். கையில் க்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. நான் பீங்கான் தட்டு தான் வச்சுருக்கிறேன். ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் திக்கான ஒரு டவல் அல்லது துணியை வச்சு எடுக்கிறது நமக்கு ரொம்ப சேஃப்டி. இப்போ மைக்ரோவேவ் அதிகமாக வச்சதுனால உள்ளெல்லாம் கூட கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து பட்டரை வந்து மேலே வந்து அதே சிலிக்கான் ப்ரஷ்ஷை வச்சு நம்ம தடவிக்கலாம். நம்ம கீழே வச்சுருக்கிற பிளேட்டில் ஒழுகி இருக்கிற அந்த எண்ணெய், பட்டரு, அந்த கொழுப்பு எல்லாத்தையும் ஃபைனலாக வந்து அது மேலேயே தடவி நம்ம மறுபடியும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பட்டர் தடவிட்டு மறுபடியும் நம்ம அவனில் வைக்கிறோம். வச்சுட்டு இப்போது காம்பினேஷன் 1 செலக்ட் பண்ணுறேன். டைம் வந்து 25 மினிட்ஸ் வைக்கிறேன். காம்பினேஷன் 1ல் பார்த்தீங்கன்னா மைக்ரோவேவ் 30%, கிரில் வந்து 70% ஒர்க் ஆகும்.
இப்போ 25 நிமிஷம் முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம தந்தூரி சிக்கன் நல்லா குக்காகி வந்திருக்கு. ஆனால் அந்த க்ரீன் கலர் வரல, நம்ம க்ரீன் கம்மியாக தான் போட்டோம். அதெல்லாம் சேர்ந்து ஒரு டார்க் ப்ரௌனிஷ் ரெட்டிஷ் கலராக வந்திருக்கு. நல்லா பார்க்குறதுக்கே நல்லா ஸ்பைஸியாக இருக்குது. சூப்பராக குக்காகிருக்கு. இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஸ்போர்ட் எடுக்கும்போதே நல்லா சாஃப்டாக வருது, நல்லா குக்காகி இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா மசாலாலாம் சரியான அளவில் இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது, ஸ்பைஸியாக. இப்போ நம்ம கீழே இருக்கிற அந்த மசாலாலாம் வந்து மேலே எடுத்து தடவிக்கலாம். அது நல்ல ஃப்ரையான மசாலா தான், அதனால் வந்து தாராளமாக அதை நம்ம சாப்பிடலாம். இப்போ மேலே தடவினா நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். நல்லா காரசாரமாக சாப்பிட வேண்டியது தான். இப்போ நம்ம இந்த தந்தூரி சிக்கனை நம்ம இலைக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ எல்லோரும் சாப்பிட வேண்டியது தான். இப்போ நம்ம இதோட வீட்டில் செஞ்ச சாதாரண பிரியாணி, சாதாரண ரைஸில் செஞ்ச பிரியாணியோட நம்ம இதை வந்து சாப்பிட போகிறோம். பாருங்கள், இது வீட்டில் செஞ்ச சிம்பிளான ஒரு சாதாரண பிரியாணி, சிக்கன் பிரியாணி, வீட்டு அரிசியில் செஞ்சது. இந்த சிக்கன் பிரியாணி சாதாரண பொன்னி அரிசியில் செஞ்சது தான், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உண்மையாகவே இந்த பிரியாணியும் இந்த தந்தூரி சிக்கனும் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருந்துச்சு. பிள்ளைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் எல்லாமே காலி ஆகிடுச்சு. முழு சிக்கனும் கொஞ்ச நேரத்தில் காலி ஆகிடுச்சு. இதுவரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரைக்கும் ரூபிமா சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ. காட் பிளஸ் யூ. ருசியாக சமையுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க.